ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். அண்டு நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மீன்வல்லம் வாட்டர்ஃபால்ஸ் கேரளா. அண்டு எந்த கிளப்புன்னு பார்த்தீங்கன்னா த்ராட்டில் ஹெட்ஸ் கோயம்புத்தூர் அப்படிங்கிற கிளப்பு. நம்ம கோயம்புத்தூர் பேசிக்கலாம். நமக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சரி மீன்வல்லம் வாட்டர்ஃபால்ஸ் வந்து நான் மேப்பில் பார்த்தப்ப இது 70 கிலோமீட்டர்ஸ் தான் காட்டுச்சு. சரி நம்ம ஏன் ஆர்எக்ஸில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு ஆர்எக்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். அண்டு நம்ம ஃப்ரெண்டு இன்வைட் பண்ணியிருந்தேன் சிவா அண்டு நவீன் வரேன்னு சொன்னாங்க. சிவா வந்துட்டு வர முடியல. நவீன் கூட வந்துருக்கான். 2 ஆர்எக்ஸு, அதுக்கப்புறம் நிறைய பைக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆர்எக்ஸில் ஒரு ப்ராப்பரான ரைடிங் ஜேக்கெலாம் போட்டுக்கிட்டு அண்ட் ஒரு லாங் ரைடுன்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா நான் கிலோமீட்டர் செக் பண்ணி பார்த்தப்ப ஆலியர் தான் நான் அதிகமாக லாங் ரைடு எடுத்து போனது. அது அப் அண்ட் டவுனு 120 வரும். இது வந்துட்டு 140 வரும், இல்லை 140+ வரும். டேங்க் ஃபுல் பண்ணிக்கிட்டேன். வெளியே வர்ற அளவுக்கு வந்துட்டு தான் இருக்குது. இன்னும் மைலேஜ் எவ்வளோ கிடைக்கிதுன்னு தெரியல. கேரளா பார்டர் வந்தாச்சு. வெஸ்டர்ன் காட்ஸ் மேலே ஃபுல்லாக பனியாக இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிட்டு இருக்காங்களோ? இல்லை, நவீன் வந்துட்டான். அவனோட பைக்கை காமிக்க பாருங்க. மினிகேட் பைக் நம்ம முன்னாடியே பார்த்துருப்பீங்க. இந்த பைக் தான் வந்துட்டு மைலேஜ் வந்து 40 தருதாமா. அவன் கேட்டு நான் முன்னாடி வீடியோவில் வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்கான்னு சொல்லியிருப்பேன். பட் வந்துட்டு அது ஓப்பன் கேட்டில் கோர் மட்டும் ஆல்ட்ரு பண்ணியிருக்கான். அதுவும் வந்துட்டு 4 ஸ்பீட் தான். RX டைகர். பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். ஏன்னா ரைடர்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் தனித்தனியாக ஸ்ப்ளிட் ஆகிட்டாங்க. அண்டு 2 பேர்த்துக்காக வெயிட் பண்ணனால டிலே ஆகிடுச்சு. இப்போ எல்லாம் வந்துட்டு ஜாயின் ஆகிட்டோம். நம்ம பிளேகிட்டும் வந்துட்டோம். அண்டு ஸ்பீடிங் கேமரா அது கிராஸ் பண்ணதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு இருக்குல்ல அப்படின்னு சொல்லி. அங்கே ரைட் சைடில் வந்துட்டு 15 போட்டுருந்துச்சு. பட் நாங்கள் கிராஸ் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா 80 அபோவ் தான் இருந்துச்சு. எந்த ஃபைனும் வராமல் இருந்தால் சரி. சிட்டிக்குள்ளே இந்த நியூட்ரல் விழுகிறது கியர் தான் ப்ராப்ளம். சிட்டிக்குள்ளே வந்துட்டு ஸ்பீடிங் கேமராஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரில. பட் சிக்னல்ஸில் இருக்கும். ஹாய் பிளேகிட். ஹாய் ரவிங் டூட். சிரிக்கிறாரு அண்ணன் நம்மளை பார்த்து.
இந்த ரூட்டில் நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். நல்லா இருக்குது இந்த ரோடு. ஸ்பீட் லிமிட் 40. சிக்னல்ஸ் நிறைய இருக்கும் போலயே. கல்பதி அந்த ஓப்பன் ரோடு நம்ம அப்படியே இழுக்கும்போது அந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பட் கேமராவில் அது ஏதோ நார்மல் வண்டி சவுண்டு மாதிரி கேட்குது. கொணக்கண்டா மாப்பிள்ள. இங்கேருந்து இன்னும் 30 கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் எல்லா ஆறுலேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி இப்போ டிச்சு தண்ணி மாதிரி தான் இருக்குது. மலம்புலம் ரைட்டு, கோழிக்கோடு லெஃப்ட்டு. வண்டியில் நம்ம 90லேயே க்ரூஸ் பண்ணிட்டு வந்தோம்ல, ஹெட்டு மேலெலாம் வந்துட்டு ஆயில் லீக் ஆகிருக்கு. நானே இப்போ தான் பார்த்தேன். அது எதனாலன்னு தெரில. ஒருவேளை ஆயிலுக்கே அதிகமாக ஊற்றிட்டோமோ. அப்புறம் வைப்ரேஷன் சவுண்டு எங்கேயோ இந்த ஏதோ ஒரு நட் லூஸ் ஆயிடுச்சு போல, கடன்னு ஆடுது. எதுன்னு தான் தெரிய மாட்டுது. ஆமாம், ஒரு கார் வருதுன்னு சொன்னாங்க, ஒரு போலோ. எங்கே அந்த கார் காணோம்? ஒருவேளை அவங்களாம் கிளம்பிட்டாங்களோ வராமல். சரவணா அவர்களை நீங்கள் வந்திருக்கலாம், மிஸ்டர் இன்னசென்ட் ரைடர். கிளைமேட் வந்து கொஞ்சம் லைட்டாக வெயில் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் வந்துட்டு காற்று வந்துட்டு ஜில்லுன்னு அடிக்குது. டைம் வந்து இப்போ 11 ஆச்சு. ஒரு வேளை போக போக ரொம்ப வெயில் அடித்தா அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் ஒரு 55 கிலோமீட்டர்ஸ் வந்தாச்சு. ரோடு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தான் இருக்குது. அண்டு ரைட் சைடில் பாருங்கள், ஃபுல்லாக இங்கே லைட்டாக வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் வந்துட்டு அந்த மலை மேலெலாம் வந்துட்டு இன்னும் பனிமூட்டமாக தான் இருக்குது. தெரியுதா? இந்த ரோடு வந்து நல்லா நைஸாக சூப்பராக இருக்குது. இப்போதான் ரோடு நல்லா இருக்குன்னு சொன்னேன், அடுத்துக்குள்ள ரோடு குட்டியாயிடுச்சு. ரோடு குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குழிக்குள்ளே பேட்சாக இருந்துச்சுன்னா அப்படியே வண்டி குதிக்குமா, கடுப்பாகும். மீன்வல்லம் வாட்டர்ஃபால்ஸ். தண்ணி வருதான்னு தெரியல. அங்கே தண்ணி வரல, அங்கே குளிக்க முடியல அப்படின்னா பக்கத்தில் ஸ்விம்மிங் பூல் இருக்கு, அங்கே போய் குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பார்க்கலாம். தெரியுதா?
R15M, R15 MT, நமக்கு பின்னாடி R15. நிறைய R15 தான் அதிகம் இந்த ரைட்டில். நம்ம BBI கூட போகிறப்போ R15 அதிகமாக இருக்கும். ஒரு மெயின் ரோட்லேருந்து சடனாக ரைட்டு கட் ஆகி உள்ளே வந்துட்டுருக்கோம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தண்ணி போயிட்டுருக்கு. இங்கே இருக்கவங்க அப்படியே இதில் ஸ்விம்மிங் போட்டு போயிட்டே போயின்னு நினைக்கிறேன். ஆழம் கம்மியாக இருக்குது, கீழே இருக்க அப்படியே தெரியுது. நானும் கூட என்னடா தண்ணி இப்படி இருக்கேன்னு பார்த்தா நல்லா கிளியராக பார்த்தது தெரியுது. தண்ணி கிளியராக தான் இருக்குது, கீழே தான் தெரியுது. மேற்கு தொடர்ச்சி மலைகள். இந்த இதை நம்ம பாட்டு வந்துட்டு இருந்தோம். அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேகம். அந்த டெம்போ டிராவலர் வாட்டர் ஃபால்ஸ் வருது போல். டிஸ்க்கு லோட் பண்ணும், ஃப்ரண்ட் டிஸ்க்கு. அவன் வண்டி சவுண்டு தனியாக கேட்குதப்பா. இது நமக்கே தெரியல, ஆனால் ஒரு ஹில்ஸ்குள்ளே தான் இருக்கும். ரைட் சைடில் பார்த்தீங்களா, அங்கே நிறைய தண்ணி போயிடுக்குன்னு சொன்னால் இங்கே கொஞ்சமாக தான் போயிடுக்குது. நம்ம 2 RX வரதுக்கே இதில் வந்துட்டு சவுண்டு இப்படி கேட்குது. இதுவே நம்ம ஃபுல்லாக 2 ஸ்ட்ரோக் பைக்கு நிறையா RXல வந்துருந்தா வாட்டர் கிராசிங். நான் இதை பார்த்த மேப்பில் இருக்குமான்னு நினச்சேன், இருக்குது. ஷாடோ